Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Hare Hare, Hare Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். இன்னைக்கு நம்ம டீச்சிங்ஸ் ஆஃப் கபில தேவ்ல 14th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். இதற்கு முன்னாடி 13 அத்தியாயங்கள் நம்ம நல்லபடியா பார்த்துட்டோம். கபிலர் எதற்காக அவதாரம் எடுத்திருக்காங்க, ஏன்னா பகவானோட இன்கார்னேஷன், அப்புறம் அவங்க டிரான்சென்டென்டல் மாஸ்டர் சுப்ரீம் யோகின்றதை பார்த்தோம். பகவானோட ஆக்டிவிட்டிஸை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அதற்கு நமக்கு குரு தேவை. அப்புறம் தேவகூதி அம்மா அவங்க இன்சார்ஜ் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு, ஏன்னா கருத்து முனி இதுக்கு போனாங்க இல்லைங்களா, துறவரம். அந்த வகையில் தேவகூதி அம்மாவை இவங்க இன்சார்ஜ். ஏன்னா எப்பயுமே பெண்கள் யாரோட பாதுகாப்புல இருக்கணும், ரொம்ப இன்னசென்ட்டா இருப்பாங்க அப்படின்றதுனால நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் தேவகூதி அம்மாவோட டிசைர் தெரிஞ்சுக்கிட்டோம், டிரான்சென்டென்டல் நாலேஜ், இதுதான் நமக்கும் விருப்பமா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சாரி, ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் நம்ம கபிலர் அவங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்குறாங்க, உபதேசம் கொடுக்குறாங்கன்றதை பார்க்குறோம். அப்புறம் பக்தி யோகம் பற்றி நம்ம பார்க்குறோம், அத்தியாத்மிக யோகம் அதை பற்றி நம்ம பார்த்தோம். அப்போ நம்ம பியூரிஃபை பண்ணணும், நம்மளோட மைண்ட் நம்ம பியூரிஃபை பண்ணணுன்றதை பார்க்குறோம். அந்த மாதிரி நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்கும் போது ஸ்பிரிச்சுவல் அட்டாச்மெண்ட்டும் மெட்டீரியல் அட்டாச்மெண்ட்டும் ஏற்படும் அப்படின்றத பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கும்போது அவங்க சாதுவாக இருப்பாங்க. அப்போ சிம்டம்ஸ் ஆஃப் சாது பற்றி பார்க்குறோம். அதுக்கப்புறம் நம்ம அசோசியேஷன் வித் சுப்ரீம்லா த்ரூ ஹியரிங், பகவானோட நம்மளுக்கு சம்பந்தம் ஏற்படணும் அப்படின்னும் போது என்னென்னா இப்போ கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், இதெல்லாம் கொஞ்சம் விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ எதுவுமே சாஸ்திரத்துல நம்மளுக்கு ஆன்மீக ரீதியா ரொம்ப விஷயங்கள் நம்மளுக்கு தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், பகவானை பத்தி நம்ம நிறைய கேட்கணும். அந்த கேட்கறதின் அடிப்படையில நம்மளுக்கு அவங்க மேல பக்தி ஏற்பட்டு நம்ம பகவானை அடைவோம். ஸோ அந்த மாதிரி அசோசியேஷன் வித் சுப்ரீம் லா த்ரூ ஹியரிங் பார்த்தோம். அதுக்கப்புறம் பர்ஃபெக்ட் நாலேஜ் த்ரூ சரண்டர், சரணாகதி பண்ணணும் பகவான் கிட்ட அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதான் பர்ஃபெக்ஷன் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம பக்தி ஆஸ் அல்டிமேட் லிபரேஷன் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இதுதான் நம்ம இது வரைக்கும் பார்த்தது சம்மரியா. இன்னைக்கு நம்ம பக்தி ஆஸ் அல்டிமேட் லிபரேஷன்றத நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामग्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहनरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपातान् सहनललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिकाकांत राधाकांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिंधु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यतदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம டீச்சிங்ஸ் ஆஃப் கபிலதேவ் நம்ம பார்க்குறோம். யாருக்கும் வாசிக்க விருப்பம்னா அவசியம் வாசிக்கணும். ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா வாசிக்கலாம். இந்த ஸ்லோகம் யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்குங்களா? படிக்கட்டுமா? அவசியம் மாதாஜி வாசிக்கிறீங்களா? 31. மைத்திரியோவாச்ச விதிர்வர்த்தம் கபிலோ மாதுரீதம் ஜதா ஸ்நேஹோ யாத்ர தன்வ அபிஜதः தத்வாமிந்தயம் யத் பிரவந்தாந்தி சங்கயம் பிரவாச்ச வாயி பக்த விதான யோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்படியே இதுவும் வாசிக்கிறீங்களா? ஸ்லைடு. Maitreya said, after hearing his mother's statement, Kapila could understand her purpose, and he became compassionate towards her because of having been born from her body. He then described the Sankhya system of philosophy, which is combination of devotional service and mystic realization, as received by disciplic succession. The philosophy propounded by the atheist Kapila is an analysis of the material elements and is very much appreciated by Western philosophers. The Sankhya Yoga, explained by Lord Kapila Deva, the son of Devahuti, is practically unknown in the West. The Sankhya Yoga propounded herein is actually bhakti. It is stated here that the proper way to receive this knowledge is by disciplic succession, not by philosophical speculation. Speculation is an improper way to understand the absolute truth. Generally, Western philosophers try to understand the absolute truth by the ascending process of mental speculation. This is the process of inductive logic. The other process is an descending process, and this is the parampara process. By this method, knowledge descends from a higher source. In Bhagavad Gita, many yoga systems are explained, but the Bhakti Yoga system is considered highest of all. Ultimately, all yogas end in Bhakti Yoga. The ultimate conclusion is Jnana Yoga, Hatha Yoga, and is Bhakti Yoga. In the 6th chapter of Bhagavad Gita, the Hatha Yoga system of meditation is explained, and Arjuna, who was highly elevated, said that he could not concentrate his mind in this way. The Hatha Yoga system was so difficult 5,000 years ago for a person so elevated that he was Krishna's friend. How is it possibly today? Arjuna frankly said that the system of yoga was impossible to execute because the mind is as difficult to control as the wind. Hare Krishna Mataji. Continue பண்ணிட்டுமா? ஹரே கிருஷ்ணா. இருக்கட்டும் மாதாஜி, இது வரைக்கும் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ். இப்ப நம்ம இங்க என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மைத்ரேயர் இந்த ஸ்லோகத்தை உச்சரிக்கிறாங்க. என்னன்னா, இது வந்து பாகவதத்துல 3வது கேண்டோல 25th சாப்டர்ல 31st ஸ்லோகம். சரிங்களா? அதுல மைத்ரேயர், இது வந்து மைத்ரேயருக்கும் விதுரருக்கும் நடக்கிற அந்த கான்வர்சேஷன் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த மாதிரி ஆஃப்டர் ஹியரிங் ஹிஸ் மதர் ஸ்டேட்மெண்ட், ஏன்னா அதுக்கு முன்னாடி தேவகத்தி அம்மா கேள்விகள் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? ரொம்ப ஈஸியான ப்ராசஸா இருக்கணும், உடனே வந்துட்டு ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்றதெல்லாம் கண்டு அவங்க கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா நமக்கு ஏற்படுற அந்த ஒரு எண்ணம் மாதிரியே தான் அது வந்தது. ஸோ அந்த வகையில இந்த மாதிரி அவங்களோட அந்த ஸ்டேட்மெண்ட்லாம், அவங்களோட கொஸ்டின்ஸ்லாம் கேட்டதுக்கு அப்புறம் கபிலர் வந்து அவங்கள பத்தி புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களோட அந்த பர்பஸ், அவங்க டிசைர் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிறாங்க. ஹி பிகம் கம்பேஷனேட் டுவர்ட்ஸ் ஹர். எப்பயுமே சேஜஸ்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ரொம்ப கம்பேஷனாக இருப்பாங்க இல்லைங்களா? என்ன தாத்பரியம்னா, ஃபாலன் சோல்ஸு சிரமப்படுற இந்த ஜட உலகத்தில் நம்மள அவங்க விடுவிக்கணும் அப்படின்ற ஒரு நிலையில் அவங்க எப்பயுமே இருப்பாங்க. ஏன்னா நமக்கு மார்க்கம் தெரியாது, சேஜஸ்க்கு மார்க்கம் தெரியும் இல்லைங்களா? இந்த ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கிறது எப்படி, பக்தி எப்படி பண்ணணும், இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப கம்பேஷனாக, ரொம்ப கருணையோடு இருப்பாங்க ஃபாலன் சோல்ஸ் கிட்டலாம். அப்போ அந்த மாதிரி இவங்க கபிலர் இப்போ என்ன பண்ணாங்க, அவங்க அன்னைக்கிட்ட ரொம்ப கம்பேஷனாக இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஹேவிங் பீன் பார்ன் ஃப்ரம் ஹர் பாடி, ஹீ தென் டிஸ்கிரைப் த சாங்கியா சிஸ்டம் ஆஃப் ஃபிலாசபி. அப்போ அவங்களுக்கு என்ன வந்து உபதேசம் கொடுக்குறாங்க அப்படின்னா, சாங்கிய ஃபிலாசபி, நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்றது. அதாவது இந்த ஜடம் விஷயங்கள், வஸ்து அச்சித்து வேறு சித்து வேறு அப்படின்றத அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கறது. சரிங்களா? ஜட விஷயம் என்னது, அழியக்கூடியது, ஆத்மா அழியாதது.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு குறிப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஆத்மால அந்த நிலையில அழியாத நிலையில பக்தி பண்ணி பகவானை நம்ம அடையணும். இந்த விஷயத்த வந்து அவங்க உபதேசம் கொடுப்பாங்க இல்லைங்களா? சாங்கிய பிலாசபி அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். விச் இஸ் த காம்பினேஷன் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் அண்ட் மிஸ்டிக் ரியலைசேஷன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த சாங்கிய பிலாசபின்றது என்ன அப்படின்னா, பக்தி மார்க்கத்துல பக்தி சேவையில் நம்மளை ஈடுபடுத்திக்கிறது ஒண்ணு. மிஸ்டிக் ரியலைசேஷன் ஏன்னா இப்ப வந்து பக்தி பண்ணல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஆத்மா வந்து நம்ம வந்துட்டு ஆத்ம நிலையில நம்ம வந்துட்டு கொண்டு வரோம். புலன்களையும் மனதையும் கண்ட்ரோல் பண்ணும்போது ஆத்மாவுக்கு அபார சக்தி ஏற்படும். அப்ப நமக்கு நிறைய மிஸ்டிக் பவர் கிடைக்கும். அதுதான் நம்ம நார்மலா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இவங்கெல்லாம் இருப்பாங்களா சித்தர்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த 8 அஷ்ட சித்திகளோட அவங்களாம் இருப்பாங்கன்றத பார்க்குறோம். எப்படி அவங்களுக்கு அந்த அஷ்ட சித்திகள் கிடைக்குது? அதுதான் மிஸ்டிக் பவர் அப்படின்னு சொல்றது. அது எப்படி கிடைக்குது அப்படின்னா, அவங்க வந்து நிறைய அந்த ஆத்ம பலம் அவங்களுக்கு அதிகரிக்க அதிகரிக்க அந்த அஷ்ட சித்திகள் அவங்களுக்கு கிடைக்குதுன்றத பார்க்குறோம். இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கும். அப்ப சாங்கிய பிலாசபில என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, டிவோஷனல் சர்வீஸ் அதுக்கப்புறம் மிஸ்டிக் ரியலைசேஷன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப பக்தி மார்க்கத்துல இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தவம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நெறைய இந்த பவர்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த பவர்ஸ்லாம் அவங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க சில சில இடங்கள்ல. அந்த மாரி நம்ம பார்க்குறோம். இப்ப கபில் இவங்க கர்தவமணி அவங்க கூட என்ன பண்றாங்க? அவங்க தேவகூதி அம்மாவுக்காக ஒரு பெரிய சொர்க்கத்த விட உயர்ந்த ஒரு சொகுசான ஒரு இடம் வந்து அவங்க ஏற்பாடு பண்றாங்கன்றத பார்க்குறோம் இல்லைங்க. உருவாக்கி குடுக்குறாங்கன்னு. அப்ப அவங்க வாழ்க்கை நல்லபடியா சந்தோஷமா வாழறதுக்காகன்னு. அப்ப அது அவங்களால எப்படி அவங்க ஒரு கிரேட் சேஜ் அவங்க. எப்படி அவங்களால வந்து சொர்க்கத்தை விட சொர்க்கவாசிகள் கூட பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு அட்மாஸ்பியர் வந்து அவங்க வந்து உருவாக்கி குடுக்குறாங்க தேவகூதி அம்மாக்குன்னு. அப்ப அந்த ஆத்ம பலத்தின் மூலியமா, அந்த மிஸ்டிக் பவர் மூலியமா அவங்க வந்து செய்றாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாரி விஷயங்கள் வந்து எப்பயுமே ஏற்படும். எப்போன்னா இந்த அந்த நான் உடல்ல ஆத்மான்னு தெரிஞ்சு, அந்த ஆத்ம நிலையிலிருந்து புலனையும், மனதையும் கண்ட்ரோல் பண்ணி தியானத்தில் இருக்கும் அந்த ஒரு நிலையில. அப்ப இந்த மாரி சாங்கிய பிலாசபின்னது விச் இஸ் த காம்பினேஷன் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் அண்ட் மிஸ்டிக் ரிலேஷன்ஷிப் ஆஸ் ரிசீவ்டு பை டிசிப்ளிக் சக்சஷன். எதுவுமே நம்ம செய்றோம். ஒரு பகவான வந்து நம்ம வந்து மெடிடேட் பண்றோம், பக்தி பண்றோம். எந்த ஒரு விஷயம் நம்ம பண்றோம் அப்படின்னாலும், நம்ம வந்துட்டு எதுலேருந்து தான் நம்ம வந்து அத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, டிசிப்ளிக் சக்சஷன்லேருந்து அதாவது பரம்பரையிலேருந்து தான் நம்ப அத தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அந்த அந்த வகையில இப்ப வந்து கபிலர் வந்து தேவகூதி அம்மாவுக்கு சாங்கிய பிலாசபி வந்து உபதேசம் குடுக்க போறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த பிலாசபி அப்படின்றதுல இப்ப வந்து கபிலா அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, 2 வந்துட்டு இருக்கு. ஒண்ணு வந்து தேவகூதி அம்மாவோட பிள்ளை கபிலர், பகவானோட இன்கார்னேஷனே. அவங்களோடது வந்து ஒரிஜினலான டெக்ஸ்ட் உபதேசம். சரிங்களா? இன்னொருத்தவங்க யாரு அப்படின்னா கபிலான்னு இருப்பாங்க. அவங்க வந்து ஏத்திஸ்டிக் கபிலா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்கள வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மெட்டீரியல் எலமெண்ட்ட வந்து அவங்க வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி, அதாவது அச்சித்த விஷயங்கள பத்தி நெறைய தெரிஞ்சு, அதோடைய விஷயங்கள பத்தி அவங்க நெறைய குறிப்பிட்டிருப்பாங்க, இம்பார்ட்டன்ஸ்லாம். சரிங்களா? ஆனா நம்ப எது ஃபாலோ பண்ணணும்? நம்ம கிரந்தத்துல என்ன இருக்கு? அங்கீகரிக்கப்பட்ட முறையில என்ன இருக்கு அப்டின்னா, சாங்கிய யோகா எக்ஸ்பிளைன்டு பை லார்ட் கபில தேவா, த சன் ஆஃப் தேவகூதி. தேவகூதி அம்மாவோட பிள்ளை கபிலர், பகவானோட இன்கார்னேஷனே அவங்களோட சாங்கிய யோகம். அதுதான் வந்து நம்ப அவசியம் ஃபாலோ பண்ணணும். இட்ஸ் பிராக்டிகலி அன்னோன் இன் த வெஸ்ட். ஆனா வந்து இந்த வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ்ல தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கபிலர் அவங்க ஏத்திஸ்டிக் கபிலான்னு சொல்லுவாங்க. அவங்களோட விளக்கங்கள அவங்க பிரதானமா எடுத்துப்பாங்க. ஆனா வந்து நம்ம சாஸ்திர முறைப்படி ஃபாலோ பண்றோம்னா, நம்ம வந்து லார்ட் கபில தேவா, அவங்க தேவகூதி அம்மாவோட பிள்ளை. பகவானோட இன்கார்னேஷன் அவங்களோட தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். சாங்கிய யோகா ப்ரொபவுண்டட் ஹியர் இன் ஆக்சுவல் பக்தி. இதுல என்னன்னா, அதுல வந்து பக்தின்றது மிஸ் அவுட் ஆயிருக்கும். ஏத்திஸ்டிக் கபில் அப்படின்றவங்கள்ல, அந்த அஜித் விஷயங்கள பத்தி நெறைய வந்துட்டு அவங்க வந்து அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா பக்தின்றது அதுல மிஸ்ஸிங்கா இருக்கும். ஆனா இதுல வந்து பக்தியும் இதுல வந்து இன்க்ளூடடா இருக்கும். டிவோஷனல் சர்வீஸும். ஏன்னா வந்து அந்த வேறுபாடு தெரிஞ்சதுக்கு அப்புறம், சரீரம் வேறு, ஆத்மா வேறுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், ஆத்மா பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. It is stated here that the proper way to receive this knowledge is by disciplic succession, not by philosophical speculation. அப்ப இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு உயர்ந்த தத்துவத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, கண்டிப்பா நம்ம டிசிப்ளிக் சக்சஷன்ல இருந்து தான் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் உள்ளவங்க, இப்ப இந்த ஏதிஸ்டிக் கபிலா அவங்கலாம் வந்து நெறைய என்ன பண்றாங்க? இந்த அஜித் விஷயங்கள் தான் ரொம்ப வந்து எடுக்குறாங்க இல்லைங்களா? அது வந்து ஒரு மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் தான். அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நம்ம நாலேட்ஜ வச்சு இதுல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத ஸ்பெகுலேட் பண்றது. அந்த ஒரு விஷயம் தான். அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இதுல என்னென்ன 2 விதம் இருக்கு. நாலேட்ஜ் கெயின் பண்றது. ஒண்ணு வந்து அசெண்டிங், இன்னொன்னு வந்து டிசெண்டிங்ன்னு சொல்லுவாங்க. அசெண்டிங் அப்படின்றது இங்கேருந்து நம்ம
மேலே மேலே உள்ள விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது. அதாவது சயின்டிஸ்ட்லாம் இப்போ இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இங்கே இருக்கிற பொருளை வச்சு, இங்கே உள்ள விஷயங்களை வச்சு சூரியனை பற்றி தெரிஞ்சுக்கிறது, மாஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறது, நிலா பற்றி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு வந்துட்டு போகிறாங்க இல்லைங்களா, அது வந்து அசெண்டிங். இன்னும் வந்து டிசெண்டிங், பகவான் உபதேசம் கொடுத்து அந்த உபதேசத்தின்படி இந்த உலகங்கள்லாம் எப்படி சிருஷ்டி ஆகியிருக்கு, பகவான் எப்படிலாம் எக்ஸ்பென்ஷன் ஆகியிருக்காங்க, அவங்க எப்படி இந்த உலகத்துல கிரியேட் பண்ணி மெயின்டைன் பண்ணி அனிகுலேட் பண்றாங்க இப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது வந்து டிசெண்டிங் அப்படி நம்ம வந்து பாக்குறோம். அப்ப இதுல எது வந்து உயர்ந்தது, எது வந்து நித்தியமானது அப்படின்னா, பகவான் சொல்லி நம்ம நாலேஜ் கெயின் பண்றோம் இல்லைங்களா, அதுதான் வந்துட்டு உயர்ந்தது. டிசெண்டிங்கா வர்றதுதான் உயர்ந்தது. இங்க உள்ள விஷயங்களை வச்சு நம்ம வந்து நிறைய மன ஊகங்கள்லாம் வச்சு மென்டல் ஸ்பெகுலேஷன் பண்ணி நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுன்றது முடியாத காரியம். ஏன்னா அதுதான் நம்ம ஆன்மீகத்திலேயே அதை ஸ்கிரிப்சர்ஸ்லயும் கொடுத்துருக்காங்க. மென்டல் ஸ்பெகுலேஷன் பண்ணி நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவானை புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட தெய்வீகமான நிலையில உணர்வின் மூலியமா உணரக்கூடிய நிலையில பகவான் இருக்காங்கன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. ஸோ அந்த வகையில ஜென்ரலி வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் த அப்சல்யூட் ட்ரூத் பை த அசெண்டிங் ப்ராசஸ் ஆஃப் மென்டல் ஸ்பெகுலேஷன். அசெண்டிங்னா ஏறுமுகம். இங்க இருக்கிற விஷயத்த வச்சு அவங்க வந்து அப்சல்யூட் ட்ரூத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க நிறைய வந்துட்டு ரிசர்ச் பண்ணுவாங்க. மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் அது அது வந்துட்டு இண்டக்டிவ் நாலேஜ்னு சொல்லுவோம். ஆனா இன்னொன்னு என்ன, டிசெண்டிங் ப்ராசஸ். அது என்னன்னா பரம்பரா மூலியமா தெரிஞ்சுக்கிறது. பகவான் கிருஷ்ணர், அதுக்கப்புறம் 4 பரம்பரை, அதுல வர ஆச்சாரியர்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கும் போது அது வந்துட்டு ஒரு சரியான ஒரு புரிதலை நமக்கு கொடுக்கும். பை திஸ் மெத்தட் நாலேஜ் டிசன்ஸ் ஃப்ரம் எ ஹையர் சோர்ஸ். ஏன்னா நம்மளுக்கு நாலேஜ் எங்கேருந்து கிடைக்குது, ஹையர் சோர்ஸ்ல இருந்து, பகவான் கிட்ட இருந்து, ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்தே கிடைக்குது இல்லைங்களா. அதனால அது வந்து உயர்ந்தது. அப்ப நம்ம இங்க 2 விஷயம் பாக்குறோம். ஒண்ணு வந்து எதிஸ்டிக் கபிலா பத்தி பாக்குறோம். அவங்க வெறும் இந்த மெட்டீரியல் எலமெண்ட்ஸ் பத்தி அவங்க நிறைய வந்து ஆராய்ச்சிகள் பண்ணி அதை பத்தின விளக்கங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து வெஸ்டர்ன் சைடு நிறைய ஏத்துக்கிட்டாங்க. இன்னொன்று வந்து தேவகத்தி அம்மாவோட பிள்ளை பகவானோட இன்கார்னேஷன் கபிலதேவ், அவங்க இதுல பக்தியும் அதுல இணைஞ்சிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். சித்து ஆத்மா, அச்சித்து ஜட விஷயம் ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம். அதுக்கப்புறம் ஆத்ம பக்தி சேவையில் ஈடுபடணும், ஒரு கம்ப்ளீட் விஷயமா கொடுக்குறாங்க. அதை நம்ம ஏத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நாலேஜ்ன்றது கீழே இருந்து மேலே போறதோட மேலே இருந்து கீழே வர டிசிப்ளிக் சக்சஷன்ல வர நாலேஜ் தான் ஹையர், ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நாலேஜ் வந்து ஹையர் சோர்ஸ்ல இருந்து நமக்கு கிடைக்குது. யார் அந்த ஹையர் சோர்ஸ், பகவான் தான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் பகவத்கீதையில நம்ம வந்து நிறைய யோகங்கள்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, கர்மயோகம், ஞானயோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம் அப்படி நம்ம இங்க பார்க்குறோம். அப்போ எல்லாத்தையும் விட உயர்ந்தது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், பக்தி யோகம். ஏன்னா அதுலயே வந்து அனைத்து யோகங்களும் அடங்கியிருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். கர்மயோகம் அதுல அடங்கியிருக்கு, ஞான யோகம் அடங்கியிருக்கு, அஷ்டாங்க யோகமும் அடங்கியிருக்கு. அதனால பக்தி யோகம் உயர்ந்ததுன்றதை பார்க்குறோம். அல்டிமேட்லி ஆல் யோகா சென்ட் இன் பக்தி யோகா. நம்ம கர்ம யோகத்தை ஃபாலோ பண்ணாலோ, அஷ்டாங்க யோகத்தை ஃபாலோ பண்ணாலோ, ஞான யோகத்தை ஃபாலோ பண்ணாலோ, அது கடைசியில எங்க தான் போய் முடியும்னா பக்தி யோகத்தில் தான் போய் முடியும். த அல்டிமேட் கன்க்ளூஷன் ஆஃப் ஞான யோகா அண்ட் ஹத்தா யோகா இஸ் பக்தி யோகா. ஹத்த யோகா அப்படின்றது என்னன்னா அஷ்டாங்க யோகா, தியான முறை. சரிங்களா. இந்த 6th சாப்டர் ஆஃப் பகவத்கீதா, த ஹத்த யோகா சிஸ்டம் ஆஃப் மெடிடேஷன் இஸ் எக்ஸ்பிளைன்ட். முழுக்க முழுக்க அஷ்டாங்க யோகத்தை தான் நமக்கு பகவான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க இல்லைங்களா. அர்ஜுனா who was highly elevated said that he could not concentrate his mind in this way. அந்த 6வது அத்தியாயத்திலேயே 6.34 ஸ்லோகத்துல சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண அப்படின்றத வந்து நம்ம வந்து ஸ்லோகம் பாக்குறோம் இல்லைங்களா. மனதோட நிலையை பத்தி அர்ஜுனர் அவ்வளவு தெளிவா குறிப்பிட்டிருப்பாங்க. சஞ்சலமானது, குழப்பமானது, அடங்காதது, சக்தி மிகுந்தது அப்படின்றதெல்லாம் குறிப்பிட்டிருப்பாங்க. சோ அதனால என்னன்னா, வீசும் காற்று கூட நான் அடக்கிடுவேன், ஆனா மனதை என்னால கட்டுப்படுத்த முடியாதுன்றத சொல்றாங்க. அதுவும் அர்ஜுனர் சாதாரண ஒரு மனிதன் அப்படின்னா இல்ல, அவங்க உயர்ந்த பக்தர் இல்லைங்களா. ஏற்கனவே அவங்க ரொம்ப எலிவேட்டட் சோல் அவங்க. அப்படி இருக்கும் அவங்களே என்ன சொல்றாங்க, மனதை கட்டுப்படுத்துறது சிரமம் அப்படின்றத சொல்றாங்க. If the Hatha Yoga system was so difficult 5000 years ago for a person so elevated that he was Krishna's friend, how it is possible today? இப்ப அர்ஜுனரோட பொசிஷன் என்ன அப்படின்னா, 5000 இயர்ஸ்க்கு முன்னாடி கலியுகத்துல இல்ல அவங்க, ஆக்சுவலா துவாபர யுகத்துல இருக்காங்க. ஏன்னா கலியுகத்தோட நிலைன்றது நிறைய வேறு, துவாபரகத்துக்கும் கலியுகத்துக்கும் இல்லைங்களா. அதர்மம், மிசரிஸ் எல்லாமே அதிகமா இருக்கும், சஞ்சலம் எல்லாமே அதிகமா இருக்கும், மனம் ரொம்ப சஞ்சலமா வேற இருக்கும் கலியுகத்துல. அது ஆயுசும் கம்மி, மந்த புத்தி, இதெல்லாம் வேற அடிஷ்னல் வேற இருக்கு. அப்படின்னும் போது 5000 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒருத்தவங்க கிருஷ்ணரோட அந்த பிரேம பக்தியில இருக்காங்க. பிரேம பக்தின்னா வந்து சாக்கிய ரசத்துல அவங்க இருக்காங்க, ஆல்ரெடி இருக்காங்க. அவங்களாலேயே வந்து மனதை கட்டுப்படுத்த முடியாதுன்னு அவங்க குறிப்பிட்டதுக்கு அப்புறம் ஹவு இட் இஸ் பாசிபிள் டுடே, இப்ப கலியுகத்துல, அதுவும் நம்ம அவ்வளவு எலிவேட்டட் சோல் இல்லை, இன்னும் பகவானுக்கும் நமக்கு என்ன பந்தம்ன்றது இன்னும் நம்மளுக்கு புலப்படலை அப்படின்னு நமக்கு அது ஈஸியா இருக்குமானா கண்டிப்பா முடியாது. ஹத்த யோகான்றது முடியாது.
Ashtanga yoga. Arjuna frankly said that this system of yoga was impossible to execute because the mind is as difficult to control as the wind. வீசும் காற்றை வந்து கட்டுப்படுத்துறது கூட ஈஸி, ஆனா மனதை கட்டுப்படுத்துறது முடியாத காரியம் அப்படின்றத அவங்க ஓப்பனாவே அவங்க வந்து குறிப்பிட்டிருந்தாங்க இல்லைங்களா 6.34 ஸ்லோகத்துல. ஸோ இதுல என்னன்னா பக்தி யோகம் சிறந்தது, ஞான யோகம் அத்த யோகம் அதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பா பக்தி யோகத்தில் தான் முடியும். ஆனா ஹத்த யோகம் அதுலயும் என்னன்னா சிரமம் இருக்கு. ஏன்னா அதுல வந்து மனதை கட்டுப்படுத்தணும்னு இருக்கு. மனதை கட்டுப்படுத்துறதுன்றது ரொம்ப எலிவேட்டடான சோல். அர்ஜுனருக்கே சிரமம் போது கலியுகத்துல நமக்கு அது பாசிபிலிட்டி கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். வேற யாருக்காவது வாசிக்க விருப்பம் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா என்ன தெரிஞ்சுக்க முடியும். வேற யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. The Hatha Yoga system is based. அவசியம் மாதாஜி. System is basically meant for those who are overly attached to the body. Otherwise, the preferred yoga is Sankhya Yoga or Bhakti Yoga. When Arjuna told Sri Krishna that the Hatha Yoga system was too difficult to execute, the Lord pacified him by saying that the first class yogi is one who is always thinking of me. Bhagavad Gita 6.47. Arjuna did not know anything anything but Krishna, and Arjuna requested that Krishna to be present on his side in the battle. When Duryodhana approached Krishna with Arjuna and requested him to take sides, Krishna said, I have 18 military divisions. These divisions will take one side and I personally will take another. However, I will not fight in this battle. At first, Arjuna thought it was wise to take the 18 divisions with their many thousands of elephants and horses. But then he considered that if he simply had Krishna on his side, that would be sufficient. He would not need ordinary soldiers. Duryodhana, on the other hand, decided to take Krishna's soldiers. Thus, in order to pacify Arjuna, Krishna told him not to worry, although he could not execute the Ashtanga Yoga system. The first class yogi is he who always thinks of me. One should always remember that Krishna is within his heart and think of him. This is a proper system of meditation. If we always chant the Hare Krishna Mahamantra, we will always remember Krishna, and immediately the form of Krishna will be awakened within our hearts. The process is of always thinking of Krishna is a process of Krishna consciousness. The first class yogi is he who is always conscious of Krishna. One can be conscious of Krishna by hearing about him submissively. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pranams Mataji. இப்ப நம்ம ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த ஹத்த யோகம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து யாருக்கு வந்துட்டு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப இந்த சரீரத்தின் மேல அட்டாச்சா இருக்காங்க இல்லைங்களா, சரீரத்தின் மேல ரொம்ப ஈடுபாடோட இந்த புலனின்ப விஷயங்கள்லாம் ரொம்ப, அதாவது அந்த டிஃப்ரென்ஸே அந்த உடல் சரீரம் வேறு ஆத்மா ஒன்று அப்படின்னு இருக்கு அப்படின்ற அந்த விஷயம்லாம் எல்லாமே ரொம்ப இந்த சரீரத்து மேல அட்டாச்சா உள்ளவங்களுக்கு இது வந்து பேசிக்கலா வந்துட்டு தேவைப்படும். ஏன்னா சரீரம் வேறு ஆத்மா வேறுன்ற நாலேஜ் வந்து அவசியம் தேவை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இல்லைன்னா ப்ரிஃபர்டு யோகா, அதுவும் கலியுகத்துல நமக்கு வந்துட்டு என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க சைத்தன்ய மகாபிரபு அப்படின்னு பார்த்தோம்னா, பக்தி யோகம், அதையும் வந்து நம்ம சாண்டிங் பண்ணணும், நாம சங்கீர்த்தனம்லாம் பண்ணணும். இதுதான் நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கலியுகத்துல அதுதான் முடியும் அப்படின்றது அங்க தாத்பரியம். இந்த கலியுகத்துல மற்ற மார்க்கங்கள்ன்றது ரொம்பவே சிரமமானது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதனால நம்மளுக்கு ப்ரிஃபர் பண்ண யோகா அப்படின்றது சாங்கிய யோகா, பக்தி யோகா அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்ப அதுதான் அர்ஜுனரே வந்து இந்த ஹத யோகம் அஷ்டாங்க யோகம் வந்து டிஃபிகல்ட், அது வந்து செய்யறது சிரமம் அப்படின்றத குறிப்பிட்டதுக்கு அப்புறம் பகவான் என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் 6.47 ஸ்லோகத்துல கடைசி ஸ்லோகத்துல பக்தி தான் சிறந்தது அப்படின்றத குறிப்பிட்டு கொடுப்பாருங்களா. அதாவது மற்ற யோகங்களை விட யார் ஒருத்தவங்க எப்பயும் மனதை எண்ணில் நிலைநிறுத்தி நம்பிக்கையோட பக்தி சேவையில ஈடுபடுறாங்களோ அவங்கதான் உயர்ந்த யோகி அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க இல்லைங்களா 6.47ல. அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஹூ இஸ் ஆல்வேஸ் திங்கிங் ஆஃப் மீ, அதுதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகி. சரிங்களா? பகவானே நினைச்சிட்டு இருக்கணும். பகவானே நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா புலன்கள் கண்ட்ரோல்ல இருக்கு, மனம் கண்ட்ரோல்ல இருக்கு. கண்ட்ரோல்ல இருக்குன்னு ஜட உலக விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம் இல்லைங்களா? இப்ப நம்ம பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கோம், சாண்டிங் பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
நம்மோட மனமும் புலன்களும் ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கு அப்படின்றத அங்க தாத்பரியம். இதுதான் அஷ்டாங்க யோகத்திலயும் நம்ம பார்க்குறோம். மனதையும் புலனையும் நம்ம ஜட உலக விஷயத்திலேருந்து விலக்கி வச்சுக்கணும் அப்படின்றதுதான். ஆனா அதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சோம்னா அது சிரமம். ஆனா நம்ம என்ன பண்ணணும், அதை பகவான் மேல நம்மள ஈடுபடுத்திக்கணும். அப்ப அது நம்மளால செய்யக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா? இப்ப நம்ம வேற ஏதோ ஜட விஷயத்த நினைக்கிறதுக்கு பதில் பகவானை நினைக்கிறோம். அதையே நம்ம வந்து பிராக்டிஸ் பண்றோம். அப்ப அது நமக்கு என்ன ஏற்படுத்தும், நம்மள பக்தியில நம்மள உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும் இல்லைங்களா? அதான் ஹூ இஸ் ஆல்வேஸ் திங்கிங் ஆஃப் மீ, அதுதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அர்ஜுனா டிட் நாட் நோ எனிதிங் பட் கிருஷ்ணா. அர்ஜுனர் பியூர் டிவோட்டிஸ்க்கு எதுவுமே தெரியாது, பகவானை தவிர வேற எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுதான் ஆல்வேஸ் திங்கிங் ஆஃப் மீ. பகவானை மட்டும்தான் தெரியும், பகவானை பத்தி மட்டும்தான் அவங்க யோசிப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நிலை தான் பியூர் டிவோட்டி அப்படின்றது. அது வந்து அர்ஜுனா ரெக்வஸ்டட் தட் கிருஷ்ணா டு பி பிரசன்ட் ஆன் ஹிஸ் சைடு இன் த பேட்டில் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இந்த ஒரு இதுவும் தெரியும் இல்லைங்களா? அதாவது 2 பேரும் போயிருப்பாங்க. தன்னோட சேனைய அதாவது நாராயணி சேனை அது இருக்கும் பகவான் கிட்ட, யாதவர்கள் கிட்ட. அத வந்து போருக்கு கேட்கறதுக்காக போவாங்க, மகாபாரத போருக்கு. அப்ப வந்து துரியோதனன் வந்திருப்பாங்க, அர்ஜுனன் வந்திருப்பாங்க. அப்ப எது வேணும்னு பகவான் கேட்கும்போது, துரியோதனன் வந்து நாராயண சேனை அதுதான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அது கடல் அளவு பெரிய சேனை அது. அதுதான் வேணும்னு கேட்பாங்க. அதே வந்து அர்ஜுனர் வந்து பகவானே தான் வேணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. இது ஆயுதமும் எந்த மாட்டேன் அப்படின்வாங்க. இருந்தாலும் எங்களுக்கு நீங்க தான் வேணும் அப்படின்றத கேட்பாங்க இல்லைங்களா? அதுதான் டிவோட்டிஸோட நிலை. பகவானை பத்தி மட்டும்தான் அவங்க யோசிப்பாங்க. வேற எதுவும் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கவும் வேணாம், தேவையும் இல்ல அப்படின்ற ஒரு நிலையில இருப்பாங்க. அர்ஜுனா டிட் நாட் நோ எனிதிங் பட் கிருஷ்ணா. அர்ஜுனா ரெக்வெஸ்டட் தட் கிருஷ்ணா டு பி பிரசன்ட் ஆன் ஹிஸ் சைடு இன் த பேட்டில் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதான் அந்த பாஸ்ட் டென்ஸ் தான் இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அர்ஜுனர் வந்து நாராயண சேனை கேட்கல, ஆனா பகவானே கேட்டாங்கன்றதை நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனா துரியோதன் வந்து ரொம்ப லாஜிக்கா யோசிக்கிறதா நினைச்சு அவங்க வந்து போருக்கு என்ன தேவை, ஆயுதம் என்னது கிருஷ்ணரா? இல்ல வந்து சேனை வேணுமா? கடல் அளவு நாராயண சேனை வேணுமா? ஆனா லாஜிக்கா யோசிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? நாராயண சேனை தான் கேட்பாங்க இல்லைங்களா? ஆனா வந்துட்டு பகவானோட தாத்பரியம் தெரிஞ்சு, பகவானோட உயர்ந்த நிலைய தெரிஞ்சு, அர்ஜுனர் என்ன பண்றாங்க? பகவானே வேணும் அப்படின்றத கேட்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். Thus, in order to pacify Arjuna, Krishna told him not to worry, although he could not execute the Ashtanga Yoga system. அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அதுக்கப்புறம் தான் 6வது அத்தியாயத்துக்கு அப்புறம் தான் பக்தி யோகத்தை பகவான் வந்து குறிப்பிட்டு விளக்கங்கள் கொடுப்பாங்க பகவத்கீதையில. The first class yogi is who always thinks of me. அப்போ ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகி, உயர்ந்த யோகி அப்படின்னா எப்பயும் பகவானே நினைச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்றது. நினைச்சுக்கிட்டு தன்னோட கடமைகளை செய்யறது. நம்ம என்ன செயல் செஞ்சாலும் அது பகவானுக்கான செயலா இருக்கணும். நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டாலும் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன சேவைகள் செஞ்சாலும் அது பகவானுக்காக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறது. ஒன் ஷுட் ஆல்வேஸ் ரிமெம்பர் தட் கிருஷ்ணா இஸ் வித்தின் ஹிஸ் ஹார்ட் அண்ட் திங்க் ஆஃப் ஹிம். நம்ம வந்துட்டு இன்னொரு நிலையும் நம்ம வந்துட்டு ஞாபகத்துல வச்சுக்கணும். என்னன்னா நம்ம இதயத்துல எப்பயும் நித்திய உறவான பகவான் இருக்காங்க அப்படின்றது. இப்ப பொதுவா நம்ம இந்த வெளியில உள்ள உறவுகள் அதுதான் நமக்கு ரொம்ப ப்ரையாரிட்டி கிடைக்கும் இல்லைங்களா? நம்ம குழந்தைகளை பத்தி நிறைய யோசிப்போம், ஃபேமிலியை பத்தி நிறைய யோசிப்போம். ஆனா எப்பயும் நம்ம கூட நித்தியமா இருக்கிற பகவானோட உறவு தான் நமக்கு நித்தியமானது. அதை தான் நம்ம எப்பயும் என்ன பண்ணணும், நம்ம யோசிக்கணும். ஏன்னா மத்த உறவுகள்ன்றது டெம்பரவரி தான் நமக்கு இல்லைங்களா? அந்தந்த பிறவிகள்ல வருவாங்க, போவாங்க. ட்ரெயின் ஜர்னி மாரி. ஆனா பகவான் வந்து என்னைக்கும் நம்மளோட உள்ளவங்க. அப்ப ஆல்வேஸ் ரிமெம்பர் தட் கிருஷ்ணா இஸ் வித்தின் ஹிஸ் ஹார்ட் அப்படின்னு நமக்கு தெரியும். அண்ட் திங்க் ஆஃப் ஹிம். அவங்களோட திங்க் ஆஃப் ஹிம்னா என்னது? அவங்களோட நாமரூப குண லீலைகளை நம்ம தியானிக்கிறது. திஸ் இஸ் த ப்ராப்பர் சிஸ்டம் ஆஃப் மெடிடேஷன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகின்றவங்க எப்பயும் பகவானே நினைச்சிட்டு இருக்கிறவங்க. அப்ப பகவான் எங்க இருக்காங்க? நம்மளுடைய இதயத்திலேயே இருக்காங்க. அவங்களோட நாமரூப குணநிலைகள் நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் ப்ராப்பர் மெடிடேஷன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். இஃப் யூ ஆல்வேஸ் சாண்ட் ஹரே கிருஷ்ணா மகாமந்த்ரா, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் போது வி வில் ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா. பகவான் நாமத்தை சொல்றோம், அதனால நம்மளுக்கு பகவான் நினைவு இருக்கும். அண்ட் இமீடியட்லி த ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணா வில் பி அவேக்கன்ட் வித் இன் அவர் ஹார்ட். அதுதான் இல்லைங்களா? நம்ம பகவான் நினைச்சு நம்ம சாண்டிங் பண்ணும்போது நம்ம இதயத்துல பகவான் இருக்காங்க இல்லைங்களா? அவங்கள நம்ம அந்த மறந்திருக்கிற அந்த உணர்வை நம்ம தட்டி எழுப்புறோம். பகவான் நம்மளோட இதயத்துல இருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு அந்த புரிதல் ஏற்படும் அப்படின்னு. அதனாலதான் இந்த மிடில் ஃபிங்கர்ல வச்சு நம்ம வந்து சாண்டிங் பண்ணுவோம் இல்லைங்களா? ஏன்னா இந்த மிடில் ஃபிங்கருக்கும் ஹார்ட்டோட இன்னர் சேம்பருக்கும் கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுல ப்ரெஸ் பண்ணி நம்ம பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல இதயத்துல இருக்கிற பகவானை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நினைவுக்கு நம்ம கொண்டு வருவோம் அப்படின்றதாங்க தாத்பரியம். த ப்ராசஸ் இஸ் ஆல்வேஸ் திங்கிங் ஆஃப் கிருஷ்ணா இஸ் த ப்ராசஸ் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அப்ப கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றது என்ன?
நம்ம எப்பயும் பகவானை நினைவுல கொண்டு வர அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அந்த ப்ராசஸ் தான் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். த ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகி இஸ் ஹூ இஸ் ஆல்வேஸ் கான்ஷியஸ் ஆஃப் கிருஷ்ணா. அதாவது விரஜவாசிகள் அவங்க தான், சரிங்களா? அர்ஜுனர் இந்த மாதிரி எல்லாரும் டிவோட்டிஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் பிரகலாத் மகாராஜர் இந்த மாதிரி அவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா எப்பயும் அவங்களோட உணர்வு எப்படி இருக்கும், கிருஷ்ண உணர்வுலேயே இருப்பாங்க இல்லைங்களா, அதுதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகி. ஒன் கேன் பி கான்ஷியஸ் ஆஃப் கிருஷ்ணா பை ஹியரிங் அபவுட் ஹிம் சப்மிசிவ்லி. சரி, இந்த மாதிரி நம்மளுக்கு எப்பயுமே ஆல்வேஸ் திங்க் ஆஃப் மீ அப்படின்னா பகவானை நினைக்கணும்னா நம்மளுக்கு பகவானை பத்தி தெரியணும் இல்லைங்களா, பகவானை பத்தி தெரிஞ்சாதான் நம்மளால நினைக்க முடியும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், பகவானை பத்தி நிறைய கேட்கணும். எப்படி கேட்கணும், சப்மிசிவா ப்ராப்பர்டு பரம்பராலேருந்து, அதை டிசிப்ளிக் சக்சஷன்லேருந்து இங்க கூட நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, டிசிப்ளிக் சக்சஷன்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி தெரிஞ்சுக்கும்போது நம்மளால பகவானை எப்பயும் நினைக்க முடியும்ன்றதை நம்ம பார்க்கிறோம். வேற யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் பண்றீங்களா வாசிக்க விருப்பம் உள்ளவங்க? தமிழ்ல இருக்க பார்த்து மாதாஜி. வாசிக்கிறீங்களா பிரபுஜி? தமிழ்ல உள்ளது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. என்ன புக் மாதாஜி இது? அது டீச்சிங்ஸ் ஆஃப் கபிலதேவ் பிரபுஜி. சாரி. அதுல 14வது அத்தியாயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. We have to accept Krishna through the discipline section. நம்ம பிரபுஜி புக் எடுக்கிற வரைக்கும் நம்ம அதை அப்படியே எப்படி நம்ம வாசிச்சு பார்ப்போம். We have to accept Krishna through disciplic succession. நம்ம பகவானை நம்ம disciplic successionல இருந்து ஆச்சாரியர்கள் மூலியமா தான் நம்ம அவங்கள அக்செப்ட் பண்ணணும். அப்பதான் நம்மளால சரியா புரிஞ்சுக்க முடியும் பகவானை. சரிங்களா? நம்ம வேற யார்கிட்ட மேலோட்டமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளால புரிஞ்சுக்கிறது சிரமமா இருக்கும். அதனால நம்ம எப்பவுமே disciplic successionல இருந்து நம்ம கிருஷ்ணரை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்ப 4 பரம்பரா நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, சம்பிரதாயம்ன்றது நம்ம பாக்குறோம். அதுல பிரம்மா, லார்ட் பிரம்மா, அப்புறம் மகாலட்சுமி, அப்புறம் குமார சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம் நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. தூய பக்தியின் ஆன்மீக செல்வ சேர்ப்புகளா? 14வது அத்தியாயம் பிரபுஜி. அல்டிமேட் லிபரேஷன். தூய பக்தனின் ஆன்மீக செல்வ சேர்ப்புகள். ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. டெக்ஸ்ட் 31. 16ஆம் அத்தியாயம். 14. 16ஆம் அத்தியாயம். எஸ் பிரபுஜி. 14 சரி. பக்தியே இறுதி முக்தி. பிரபுஜி அதுல 4 சம்பிரதாயத்தை பத்தி கொடுத்திருக்காங்க இல்லைங்களா, பேராகிராஃப் 1 2 3 4 5th பேராகிராஃப். ஆரம்பத்துல படிக்க வேண்டியதில்லை. அடயோகம் என்னை எப்போதும் இருப்பவன், பக்தி யோகம் நான் மகா பண்டிதன், கிருஷ்ணரை நாம் நாங்கள் பக்த கௌடிய சம்பிரதாயத்தை, அதுதான் பிரபுஜி. நாங்கள் மற்ற கௌடிய சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள். எங்கள் மூல சம்பிரதாயம் மத்தாச்சாரம் தோன்றியது. அந்த சம்பிரதாயம் மாட்டாளர் மாதவி இருந்தார். அவரின் சிஷ்யர் ஸ்ரீ ஈஸ்வரபுரி ஆவார். ஈஸ்வரபுரியின் சிஷ்யர் சைதன்ய மகாபிரபு. நாங்கள் சைதன்ய மகாபிரபுவின் சிஷ்ய பரம்பரையை சார்ந்தவர்கள். எனவே எங்கள் சமுதாயம் மத்துவ கௌடிய சமுதாயமாகும். நாங்கள் ஒரு சமுதாயத்தை உற்பத்தி செய்யவில்லை. எங்கள் சமுதாயம் பிரம்மதேவனிடமிருந்து தோன்றியது. ஸ்ரீ சமுதாயத்திலிருந்து வந்துள்ள ராமானுஜ சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயத்திலிருந்து தோன்றிய விஷ்ணு சுவாமி சமுதாயம் உள்ளன. நாம் ஏதாவது ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இல்லாவிடில் நமது முடிவுகள் பயனற்றவை ஆகும். நான் மகா பண்டிதன், பகவத்கீதைக்கு என் சொந்த வழியில் விளக்கம் தரலாம். இந்த சமுதாயத்தில் எந்த பயனும் இல்லை என்று ஒருவன் எண்ணக்கூடாது. விளக்கங்களை நாம உற்பத்தி செய்யலாகாது. உற்பத்தி செய்யப்பட்ட பல விளக்கங்கள் உள்ளன. அவையெல்லாம் பயனற்றவை. பிரம்மதேவர், நாரதர், மத்வாச்சாரியர், மாதவேந்திர பூரி, ஈஸ்வரபூரி ஆகியோர் சிந்தித்த தத்துவத்தை ஏற்க வேண்டும். இந்த மகான் ஆச்சாரியர்கள் பண்டிதர்கள் என்று அழைக்கப்படுபவர்களின் குறைபாடுகளுக்கு அப்பாற்பட்டவர்கள். பௌதிக விஞ்ஞானிகளும் தத்துவ ஞானிகளும் ஒரு கால் இருக்கலாம்
போன்ற சொற்களை உபயோகிக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் சரியான முடிவுக்கு வர இயலாமல் இருக்கிறார்கள். மன யோகங்கள் முழுமையானது அல்ல. பக்தி யோகம் மற்ற எல்லா யோகங்களை விட மிக உயர்ந்த படியில் உள்ளது. முதல் படி கர்ம யோகம், அடுத்து ஞான யோகம், அதன் பின் தியான யோகம். ஆனால் மற்ற யோகங்கள் பகுதி அளவிலான அறிவியல் முடிகின்றன. பக்தி யோகத்தினால் பெறப்படும் அறிவு முழுமையானது. பக்தி யோகம் அரைக்குறையாக பயிலப்பட்டாலும் பயன் தரும் பக்தி யோகத்தை பிரம்மதேவன், சிவபெருமான், கபிலதேவர் போன்ற மகாஜனங்கள் பரிந்துரைக்கிறார்கள். பக்குவ நிலைக்கான வழி கடினமானதையால் நாம் மகாஜனங்கள் காட்டியுள்ள வழியை பின்பற்ற வேண்டும். மகாஜனங்கள் ஸ்ரீமத் பாகவதம் 6.3.20 இவ்வாறு வர்ணிக்கிறது. சம்யபூர் நாரதா சம்யோ குமார கபிலோ மனுவா பிரம்மலாதோ பிரக்லாதோ ஜன கோ பீஷ்மோ பலி வைசாசிகர் வயம். பிரம்மதேவன் விஷ்ணுவின் நாபியிலிருந்து வெளிவந்த தாமரை வளரிலிருந்து பிறந்ததால் அவருக்கு சுயம்பு என்று பெயரும் உண்டு. அவர் ஒரு தந்தைக்கு தாய்க்கும் பிறக்காதால் அவருக்கு சுயம்பு என்று பெயர். நாரத முனியும் ஒரு மகாஜனர். சம்பு சிவபெருமான் ஆவார். குமார என்பது 4 குமாரர்களை குறிக்கும். ஜனகர், சனந்தர், சனாதனர் மற்றும் சனத் குமாரர்கள். தத்துவத்தை, அதாவது பக்தி யோகத்தை பின்பற்றும் 12 அதிகாரிகள் உள்ளனர். அவர்களில் பிரம்மதேவன், சிவபெருமான், கபிலதேவர், மனு, பீஷ்மதேவர், ஜனக மகாராஜா, சுகதேவர், மகாராஜா ஆகியோர் அடங்குவர். இவருள் ஒரு மகாஜனரை ஏற்றுக்கொண்டால் பூர்ண சத்தியத்தை எளிதாக புரிந்து கொள்ளலாம். நாம் தர்க்கம் மற்றும் வாதத்தின் மூலம் புரிய முயன்றால் இறுதியில் ஏமாற்ற முடியும். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா 4 பரம்பரை பத்தி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? குமார சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், பிரம்ம சம்பிரதாயம் அப்படின்றது. இப்ப நம்ம இஷ்கான் ஃபாலோ பண்றது பிரம்ம சம்பிரதாயம் இல்லைங்களா? At present moment, the Brahma Sampradaya is represented by the Madhva Sampradayam, மத்வாச்சாரியர். ஏன்னா அப்படிதான் வரும் அந்த சம்பிரதாயத்துல பார்த்தோம்னா பிரம்மா, பகவான் பிரம்மா, அப்புறம் நாரதர், அப்புறம் வியாசர், அப்புறம் மத்வாச்சாரியர் அப்படின்னு தான் வரும். அந்த வகையில மத்வாச்சாரியர் அப்படின்றதுல மத்வாச்சாரிய சம்பிரதாயம்ன்றது வருது. We belong to the மத்வ கௌடிய சம்பிரதாயம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இஷ்கான் ஃபாலோ பண்றது மத்வ கௌடிய சம்பிரதாயம். கௌடின்றது இந்த கௌடிய வைஷ்ணவன்றவங்கள இதுல இருக்காங்க இல்லைங்களா, வெஸ்ட் பெங்கால்ல, அவங்கள வந்து குறிப்பிடுவாங்க. இப்ப நம்ம இது தமிழ்நாட்டுல ஸ்ரீ சம்பிரதாயம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அங்க வெஸ்ட் பெங்கால்ல கௌடிய சம்பிரதாயம் சொல்லுவாங்க. அதாவது விஷ்ணு வழிபாடு பண்றவங்கள கௌடிய வைஷ்ணவா அப்படின்னு வந்து குறிப்பிடுவாங்க. அவர் ஒரிஜினல் சம்பிரதாய ஸ்டெம் ஃப்ரம் மத்வாச்சாரியர். இது வந்து எதோட இந்த 4 பரம்பரையில எதோட கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மத்வாச்சாரியரோட கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சம்பிரதாய தேர் வாஸ் மாதவேந்திர பூரி அவங்க வந்து இருக்காங்க. அந்த மாதவேந்திரபுரி வந்து அவங்களோட டிசிப்பிள் யார் அப்படின்னா ஈஸ்வரபுரி. சரிங்களா? மத்வாச்சாரியர்கிட்ட இருந்து அப்படியே வருது சம்பிரதாயம். அதுல மாதவேந்திரபுரி இருக்காங்க. அவங்களோட டிசைப்பிள் வந்து ஈஸ்வரபுரி. அவங்க கிட்ட வந்துட்டு யார் வந்து டிசிப்பிள் ஆகுறாங்க அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபு, லார்ட் சைத்தன்ய மகாபிரபு. அவங்க வந்து யாரோட டிசைப்பிள்? ஈஸ்வரபுரியோட டிசைப்பிள். Thus we are coming in the disciplic succession of ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப எப்படின்னா அப்படியே வருது பிரம்மா, நாரதர், வியாசர், மத்வாச்சாரியர் அப்படியே வருது டிசிப்ளிக் செக்ஷன் வருது. அதுல மாதவேந்திர புரின்னு இருக்காங்க, அவங்களோட டிசிப்ள ஈஸ்வரபுரி இருக்காங்க, அவங்களோட டிசிப்ள லார்ட் சைத்தன்ய மகாபிரபு வராங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த வகையில தேர்ஃபார் அவர் சம்பிரதாயம் இஸ் கால்ட் பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இட் இஸ் நாட் தட் வி ஹேவ் மேனுஃபேக்சர்ட் ஏ சம்பிரதாய, ரேதர் அவர் சம்பிரதாய ஸ்டெம் ஃப்ரம் லார்ட் பிரம்மா. நம்ம அப்ப இது யாரோட கனெக்ட் ஆகிருக்கு? பிரம்மாவோட கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி ராமானுஜ சம்பிரதாயம்ன்றது ஸ்ரீ சம்பிரதாயத்தோட கனெக்ட் ஆகிருக்கு. விஷ்ணு சுவாமி அவங்களோடது ருத்ர சம்பிரதாயம், நிம்பகாச்சாரியது குமார சம்பிரதாயம்ன்றத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா?
இப்ப நம்ம இந்த சம்பிரதாயத்துல உள்ளவங்களோட நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். இல்ல நான் எனக்கு தோணுன மாதிரி பகவத்கீதையை நான் தெரிஞ்சுக்கிறேன், யாராவது சம்பிரதாயத்தில் இல்லாதவங்க சொல்றாங்க, அவங்ககிட்ட நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா அது வந்து யூஸ்லெஸ். அது வந்து நம்மளுக்கு சரியான பெர்ஃபெக்ஷன். ஏன்னா நம்ம இங்க ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம், we have to accept Lord Krishna through the disciplic succession அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா அந்த அந்த டிசிப்ளிக் சக்சஷன்ல தான் நம்ம பெர்ஃபெக்டா பகவானை பத்தி புரிஞ்சுக்க முடியும். அதே நம்ம மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் பண்ணி யாரோ சொன்னாங்க அப்படின்னு கேட்டோ இல்லை நம்மளே தெரிஞ்சுக்கலாம்னு முயற்சி பண்ணோம்னா அது வந்து நம்மளால தாத்பரியத்தை முழுமையா புரிஞ்சுக்க முடியாது. we cannot manufacture our own comments அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் ஆன்மீகம் உயர்ந்தது இல்லைங்களா, அதனால நம்மளோட புரிதலை நம்ம கொண்டு வர்றதுன்றது சிரமம், அது சரியான மார்க்கத்துக்கும் வராது. there are many commentators made in this way, they are all useless. அதனால தான் நிறைய பகவத்கீதை புக்கெல்லாம் வந்து மார்க்கெட்ல இருந்தாலும் அது வந்து சரியான புரிதலை கொண்டு வந்து கிருஷ்ண பக்தியில அவங்களால கொண்டு வந்து விட்டுருக்கா அப்படின்னா இல்லை இல்லைங்களா. அப்போ இந்த பரம்பரையில வரவங்க என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ண பக்தியில நிலை பெற்று பக்தி பண்ணி முக்தி அடைவாங்க. ஆனா மற்ற முறையில உள்ளவங்க அதாவது மற்ற மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ்ல சொன்னவங்களதுல நம்மளால பக்தியை புரிஞ்சுக்க முடியாது, பகவானை புரிஞ்சுக்க முடியாது, நம்மளால லிபரேஷனும் அடைய முடியாது. அதனால யூஸ்லெஸ்ன்னு பார்க்கணும். தே ஹாவ் நோ எஃபெக்ட். லிபரேஷன் கிடைக்காதப்போ அது நமக்கு என்ன இல்லை, அதுல எஃபெக்ட் இல்லை இல்லைங்களா. we have to accept the philosophy as it was contemplated by Lord Brahma, Narada, Madhvacharya, Madhavendra Puri, Ishvara Puri. The great acharyas are beyond the imperfection of so-called scholars அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. இவங்கெல்லாம் வந்துட்டு ஆச்சாரியர்கள் இல்லைங்களா, அவங்க கிட்ட இருந்தா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே வந்து சோகால்ட் ஸ்காலர்ஸ் கிட்ட இருந்தா நம்ம தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இவங்க சோகால்ட் ஸ்காலர்ஸ் விட இவங்களாம் ரொம்ப உயர்ந்தவங்க. அப்போ mundane scientists and philosophers use the word perhaps, maybe, because they cannot arrive at a proper conclusion. ஒரு டயலமாலே சொல்லுவாங்க, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம். இப்போ நம்ம வந்து டார்வின்ஸ் theory கூட மனிதன் வந்து குரங்குலேருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு தான் வந்துட்டு இருக்கு இல்லைங்களா. அதனால அவங்களால ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. they are simply speculating and mental speculation cannot be perfect. ஏன்னா நம்மளுக்கு தான் அந்த 4 குறைபாடுகள் இருக்கே, அதனால நம்மளுக்கு பெர்ஃபெக்ஷன்றது ஏற்படாது. அதனால தான் டிசிப்ளிக் சக்சஷன்லேருந்து நம்ம அவசியம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அதுக்கப்புறம் இந்த பேராகிராஃப்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பக்தி யோகம் இஸ் த டாப் மோஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஆல் த யோகா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. யோக சிஸ்டத்திலேயே அந்த லேடர்ல பார்த்தோம்னா கர்மீஸ், கர்மயோகி, அதுக்கப்புறம் ஞான யோகி, அஷ்டாங்க யோகி, பக்தி யோகி அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அப்போ அல்டிமேட் என்ன அப்படின்னா பக்தி யோகம். மற்ற யோகம்லாம் ஏன் முழுமை அடையலை அப்படின்னா, பக்தி யோகத்துல எல்லாமே அடங்கியிருக்கு. மற்ற யோகத்துல பார்த்தோம்னா லிபரேஷன்றது கிடைக்கும், ஆனால் ரொம்ப ஸ்லோவா இருக்கும். அதுல ஏதாவது ஒரு விஷயம் வந்து மிஸ் அவுட் ஆகியிருக்கும். சரிங்களா. அந்த வகையில நம்மளுக்கு மற்ற யோகங்கள்ன்றது இப்ப அஷ்டாங்க யோகமே எடுத்துக்குவோம். அதுல வந்து நம்ம இப்ப மனதின் புலனை மட்டும் கண்ட்ரோல் பண்றோம், ஆனா அதுல என்ன இல்லை, பக்தி சேவைன்றது பகவானுக்கு இல்லை. அப்ப அந்த அது வந்து அதுல ஒரு டிராபேக் ஆகுது இல்லைங்களா. ஸோ அதனால இந்த மற்ற யோகங்கள் வந்துட்டு அவ்வளவு பெர்ஃபெக்ஷன் இருக்காது, ஆனா பக்தி யோகம்ன்றது உயர்ந்தது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப everyone is trying to reach the ultimate absolute truth, but the other yogas end in partial understanding அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பார்ஷியல் அண்டர்ஸ்டாண்டிங்னா சத் சித் ஆனந்தம், அந்த பரமானந்தம்ன்றது பக்தி யோகத்துல மட்டும்தான் நம்மளால அடைய முடியும் அப்படின்றதாங்க தாத்பரியம். த அண்டர்ஸ்டாண்டிங் டிரைவ்டு ஃப்ரம் பக்தி யோகா இஸ் கம்ப்ளீட் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மற்றதெல்லாம் இன்கம்ப்ளீட் இல்லைன்னா பார்ஷியல் அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் பக்தி யோகத்தில் நம்ம இருக்கோம்னா நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங் கம்ப்ளீட் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஈவன் இஃப் பார்ஷியலி எக்ஸிக்யூட்டட் இட் ஹேஸ் பொட்டன்சி. நம்ம வந்துட்டு முழுமையா பக்தி சேவையில் நம்மளை ஈடுபடுத்திக்காம சின்ன சின்ன பக்தி சேவையில நம்ம ஈடுபடுத்திக்கிட்டா கூட அதுக்கு வேல்யூ ரொம்ப அதிகம், பொட்டன்சி ரொம்ப அதிகம். இட் இஸ் ஆல்சோ ரெக்கமெண்டட் பை த கிரேட் மகாஜன்ஸ் லைக் லார்ட் பிரம்மா, லார்ட் சிவா அண்ட் கபிலதேவா. மகாஜன்ஸ் அப்படின்னாலே 12 பேர் இருக்காங்க, நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா. சாஸ்திரத்தை ரொம்ப முறையா கத்துக்கிட்டவங்களா இருப்பாங்க, தர்மம் அதர்மம்லாம் ரொம்ப நல்லபடியா அவங்களுக்கு தெரியும், அப்படி ஒரு நிலையில இருப்பாங்க. பகவானோட நாலேஜ், அவங்க இம்பார்ட் பண்ண நாலேஜ் அப்படியே தன்னோட வாழ்க்கையில அவங்க கொண்டு வருவாங்க. அந்த வகையில மகாஜன்ஸ் வந்து இருப்பாங்கன்றதை பார்க்குறோம். அதில் 12 பேர் நம்ம பார்க்குறோம். சின்ஸ் த பாத் ஆஃப் பெர்ஃபெக்ஷன் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட், த சாஸ்திரா ரெக்கமெண்ட்ஸ் தட் வி ஃபாலோ த மகாஜன்ஸ். இப்போ நம்மளாம் வந்துட்டு பகவானோட அந்த நாலேஜை பரிபூர்ணமா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோமா, நம்ம வாழ்க்கையில் நம்மளால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா, தர்மம் அதர்மம்லாம் ரொம்ப நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளால இருக்க முடியுமா அப்படின்னா சிரமம். எல்லாருக்கும் அவ்வளோ பெர்ஃபெக்ஷன் கிடைக்காது இல்லைங்களா. அப்போ நம்ம என்ன பண்ணணும்,
முன்னாடி உள்ளவங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும், அவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ நம்ம யாரை ஃபாலோ பண்ணலாம்? சாஸ்திரம் யாரை ரெக்கமெண்ட் பண்ணுது? மகாஜன்ஸை ரெக்கமெண்ட் பண்ணுது. அந்த மகாஜன்ஸ் உள்ள ஸ்லோகம் தான் இந்த பாகவதத்தில் உள்ள ஸ்லோகம் 6th canto 3rd chapter 20th ஸ்லோகம் அப்படின்றத பார்க்குறோம். இதுல நம்ம என்ன பார்க்குறோம்னா அந்த 12 மகாஜன்களோட பெயர்களும் இருக்கும். சரிங்களா? அதுல பிரம்மா வந்து ஸ்வயம்பு அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. ஏன்னா அவங்க வந்து அப்பா அம்மா அந்த ஒரு நிலையிலேருந்து அவங்க உருவாகல இல்லைங்களா? அவங்க வந்து ஒரு அம்மாவோட வயிற்றுலேருந்து கர்ப்பத்திலேருந்து உருவாகல. பகவான் அவங்கள உருவாக்குறாங்கன்றத பார்க்குறோம். அதனால ஸ்வயம்பு அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். இந்த ஸ்வயம்பூர் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அதுக்கப்புறம் நாரத சம்பு அப்படின்றது சிவபெருமான், குமார அப்படின்றது 4 குமாரர்கள், கபில முனி, அப்புறம் பிரகலாதர், ஜனக மகாராஜர், பீஷ்மர், பலி மகாராஜர் அப்படி நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி வந்துட்டு 12 பேர் இருக்காங்க. இவங்க எல்லாரையும் வந்து மகாஜன்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ குமாரன்றவங்க 4 குமாரர்கள் இங்க குறிக்குதுன்றதையும் நம்ம பார்க்குறோம். There are 12 authorities following the Sankhya philosophy or Bhakti Yoga. These includes Lord Brahma. இந்த 12 பேர் சரிங்களா? பக்தி யோகத்தை முறையா ஃபாலோ பண்ணவங்க, எல்லாமே ரொம்ப ப்ராப்பரா தெரிஞ்சுக்கிட்டவங்கன்னு சொல்லலாம் இவங்க 12 பேரையும். இஃப் யூ சிம்பிளி அக்செப்ட் ஒன் ஆஃப் தீஸ் மகாஜன், இதுல யாராவது ஒருத்தவங்க நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணோம்னா கூட we will successfully in understanding the absolute truth. நம்மளால அப்சல்யூட் ட்ரூத்தை நல்லபடியா நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்மளுடைய இலக்கு என்ன? பகவானுக்கு பக்தி பண்ணணும். அதற்கான முறை தான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அதுல டிசிப்ளிக் சக்சஷன்ல இருந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம யாரை ஃபாலோ பண்ணணும்? மகாஜன்களை ஒருத்தவங்களையாவது நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி நம்ம பண்ணோம்னா நம்ம பகவானை புரிஞ்சுக்க முடியுன்றதை தெரிஞ்சுக்கிறோம். பட் இஃப் யூ ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் த அப்சல்யூட் ட்ரூத் பை லாஜிக் அண்ட் ஆர்குமெண்ட், இதை விட்டுட்டு நம்ம வந்து அந்த இண்டக்டிவ் நாலேஜ்ல போனோம்னா அதாவது அசெண்டிங்ல போறோம். இல்ல நானே தெரிஞ்சுக்கிறேன், எனக்கு யாரும் சொன்னாலும் நம்பிக்கை வராது, நானே தெரிஞ்சு யாரு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்னு தெரிஞ்சு நானே அவங்களுக்கு எப்படி பக்தி சேவையெல்லாம் பண்ணுன்னு தெரிஞ்சு நானே பண்றேன், நானே லிபரேஷன் வாங்கிக்கிறேன் அப்படின்லாம் நம்மளே உட்காந்து லாஜிக்லாம் பண்ணி ஆர்குமெண்ட்லாம் பண்ணி மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் பண்ணோம் அப்படின்னா we will ultimately be fracturated. நம்மளுக்கு விரக்தி தான் மிச்சமாகும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ரொம்ப உயர்ந்த பிலாசபி தாத்பரியம். One philosopher may be a better logician than another. One philosophical argument may counteract another, but this process go on and go on. முடிவுன்றதே இல்லாம அப்படியே போயிட்டே இருக்கும். It is simply a useless waste of time அப்படின்றதுதான். இதுதான் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ஒரு ஊருக்கு போறோம்னா போட்டு வச்ச ரோட்ல நல்லபடியா போகணும். இந்த ஊருக்கு இந்த வழியில போனா அடையலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க, போர்டுல போட்டிருப்பாங்க, இல்லைன்னா ஜிபிஎஸ்ல பார்க்கலாம், அதுல நம்ம போகலாம். இல்ல நானே ரோடு போட்டு வழியை கண்டுபிடிச்சு நானே ரோடு போட்டு நானே போறேன் அப்படின்னா அது நமக்கு சாத்தியப்படுமா? அப்படின்னா அதுவும் அந்த காலகட்டத்துக்குள்ளார நம்ம இன்னும் 1 ஹவர்ல அந்த ஊருக்கு போகணும், நானே வழி போட்டு நான் கண்டுபிடிச்சு அது நானே ரோடு போட்டு நானே போறேன் மாதிரி 100 ஆண்டுகள் தான் ஆயுள் காலமே கலியுகத்துல, அதுவுமே இப்ப 60-70 வந்துருச்சு. இதுல நம்ம வந்துட்டு தனியா நானே எல்லாத்தையும் தெரிஞ்சு நானே பண்றேன்னா அது நமக்கு ஃப்ரூட்ஃபுல்லா இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? டைமை வேஸ்ட் பண்ணாம நம்ம என்ன பண்ணணும்? எல்லாரும் சொன்னாங்களோ அந்த பாதையில நம்ம நடக்கிறது ரொம்ப உத்தமம். ஈவன் இஃப் யூ அப்ரோச் வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ் there are difficulties. There are so many scriptures. அதான் நிறைய வேதத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணலாம்னா வேதம் ஓஷன் அளவு, கடல் அளவு. அதுலயும் வந்துட்டு 4 வேதங்கள் இருக்கு. அதுவும் இல்லாம சான்ஸ்கிரிட்ல தேவநகரியில இருக்கும் இல்லைங்களா? தேவர்களோட பாஷையில இருக்கும். அப்ப ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், உபனிஷத், புராணம், பிரம்மசூத்ரா, ராமாயணம், மகாபாரதம், இதிகாசங்கள் அண்ட் சோ ஃபோர்த் அப்படின்னு நம்ம பார்க்கறோம் இல்லைங்களா? டிஃப்ரெண்ட் பீப்புள் ரீட் தெம் அண்ட் அரைவ்ஸ் அட் டிஃப்ரெண்ட் கன்க்ளூஷன்ஸ். இதுலயும் வந்துட்டு இப்ப சிவபுராணம் படிச்சோம்னா அது நம்மளுக்கு வேற கன்க்ளூஷன் கொடுக்கும் இல்லைங்களா? அதே வந்துட்டு தேவி புராணம் படிச்சோம்னா வேற கன்க்ளூஷன் கொடுக்கும். இப்படி நம்ம வந்துட்டு ஏன்னா வந்துட்டு உபநிஷத்துக்கள் புராணங்கள்லாம் கூட முக்குணங்களுக்கு ஏத்த மாதிரி உண்டுன்னு சொல்லுவாங்க. முக்குணங்கள்ல உள்ளவங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். வேதத்துல கூட இப்ப அதர்வண வேதம்ன்றது பிளாக் மேஜிக் அந்த மாதிரி தமோ குணத்துல உள்ளவங்களுக்கு அது வந்து பிடிக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு நம்ம படிச்சா கூட நம்மளுக்கு அது டிஃப்ரெண்ட் கன்க்ளூஷன்ஸ் தான் கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். There are also the Bible and the Quran. According to so many different men, there are so many interpretation அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அதனால நிறைய அந்த கருத்துக்கள் வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களோட புரிதல் அவங்களோட அந்த குணத்துக்கு ஏற்ப அவங்களோட அந்த பாதைக்கேற்ப மாறுபடும். ஒன் philosopher defeats another philosopher on the basis of scriptures மூலியமாவே அதை வந்து அவங்க வந்து டிஃபீட் பண்றதுக்கும் முயற்சி பண்ணுவாங்க இல்லைங்களா? நம்ம நிறைய பாக்குறோம் இல்லைங்களா? அத்வைதம், துவைத்தம், விசிஷ்டாவைதம் இப்படிலாம் எடுத்துட்டு அதை வந்து அவங்க ப்ரூஃப் பண்றதுக்கும் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்கன்றத பாக்குறோம். இட் இஸ் ஈவன்
stated that one cannot become a rishi philosopher unless one propound a different system of philosophy அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இங்க என்ன பார்க்கணும்னா நாஷா ரிஷி யஷ்ய மதாம் ந பின்னம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். Thus the truth of spiritual life is very complicated and difficult to understand அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அப்போ ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நம்ம முக்தி அடையணுன்றது ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் கிடையாது. அதனால நம்ம அதை ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கும். வேதத்தெல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கணும், புராணம்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கணும்னா அது மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது சிரமமா இருக்கும். த கன்க்ளூஷன் இஸ் தட் ஒன் ஷுட் ஃபாலோ ஒன் ஆஃப் தீஸ் 12 மகாஜன்ஸ். அதனால நம்ம என்ன பண்ணணும், மகாஜன்களை ஒருத்தவங்களை ஃபாலோ பண்ணணும். டிசிப்ளிக் சக்சஷன் பரம்பரையை நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணி ஆச்சாரியர்களை ஃபாலோ பண்ணி நம்ம பக்தி பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், டைம் வேஸ்ட் ஆகாது. இந்த பிறவிலேயே கூட நம்ம என்ன பண்ணலாம், சைத்தன்ய மகாபிரபு சொன்ன விஷயத்தை நம்ம சாண்டிங் பண்றோம், ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்றோம் அப்படின்னா, பக்தி சேவையில் ஈடுபடுத்திக்கிட்டோம்னா 70 வயசு தான் நமக்கு அப்படின்னா கூட அதுலயே நம்ம என்ன பண்ணிடலாம், நம்மளோட டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணிடலாம், முக்தின்றது நம்ம அச்சீவ் பண்ணிடலாம். அப்போ சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். கிருஷ்ணா இஸ் த ஒரிஜினல் மகாஜன். உண்மையிலே எல்லாத்துக்கும் சுப்ரீம் யோகி, சுப்ரீம் கண்ட்ரோலர், மகாஜன் எல்லாமே அவங்ககிட்ட தான் வந்திருக்கு. அப்போ ஒரிஜினல் மகாஜன் அவங்க தான். அண்ட் ஹி இன்ஸ்ட்ரக்டட் லார்ட் பிரம்மா. அவங்க தான் பிரம்மாவோட இதயத்துல தேனே ஆதி ஹிருதயா அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம் இல்லைங்களா. இதுல ஜென்மதசேத் அன்வியாதி தரதஸ் அந்த ஸ்லோகத்துல 1.1.1ல பாகவத்துல அப்ப அந்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் பிரம்மாவுக்கு கொடுக்குறாங்க அவங்களுடைய இதயத்துல. லார்ட் பிரம்மா இஸ் ஆல்சோ மகாஜன், ஒரிஜினல் மகாஜன் பகவான். இப்போ பிரம்மா கிட்டே அவங்க வந்து இம்பார்ட் பண்ணிட்டாங்க, பிரம்மா மகாஜன். ஆக்சுவலி கிருஷ்ணா இன்ஸ்ட்ரக்டட் எவ்ரி ஒன் இன் பகவத்கீதா அண்ட் தஸ் எவ்ரி ஒன் ஹேஸ் லேர்ன்ட் ஃப்ரம் கிருஷ்ணா. இப்போ பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து பகவான் கிட்ட இருந்து எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டதா நம்ம அர்த்தம் இல்லைங்களா. எவ்ரி ஒன் லேர்ன் ஃப்ரம் கிருஷ்ணா. ஸ்ட்ரைட்டா கிருஷ்ணர்கிட்ட இருந்து நம்ம பேசி உபதேசத்தெல்லாம் வாங்கிக்கிறோம். பகவானுக்கு நமக்கும் நேரடி சம்பந்தம் பகவத்கீதையை நம்ம வாசிக்கிறதுனால அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இன்னும் ஒரு பேராகிராஃப் தான் இருக்கு, இதையும் நம்ம பாத்துடலாம். ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி, நீங்க சென்ட் பண்ணிக்காதீங்க. In Srimad Bhagavatam 1.1.1 it's also stated that Dene Brahma Ritaye Adi Kavaye. Thus Krishna gives his personal instructions just as Kapila Deva gave his personal instructions. There is no contradiction between Krishna's philosophy in Bhagavad Gita and Kapila Deva's philosophy. We need only receive the transcendental knowledge through the Mahajanas and the results will be beneficial. Kapila Deva explained this Sankhya philosophy to his mother, and although he had a natural affection for his mother, we should not think that Devahuti was an ordinary woman. She was very submissive, and when Kapila Deva saw this, he became very compassionate. He saw that she was eager to know about the absolute truth, and he considered that after all he had received his body from her. Therefore, he concluded that he should try to give her the ultimate conclusion of philosophical knowledge, which is the Sankhya philosophy. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pranams Mataji. Hare Krishna. Hare Krishna. இப்ப நம்ம அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இங்க இப்ப நம்ம சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் இங்க வந்திருக்கு. 1.1.1ல தேனே பிரம்ம ஹிருதய ஆதி கவையே அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம் இல்லைங்களா. அதுதான் பகவான் வந்து ஒரிஜினல் மகாஜன். அவங்க என்ன பண்றாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பிரம்மாவுக்கு கொடுக்குறாங்கன்றத பாக்குறோம். அது மாதிரி கிருஷ்ணர்கிட்ட நம்ம உபதேசம் நேரடியா எடுத்துக்கிறது தான் பகவத்கீதைன்றது. ரொம்ப உயர்ந்தது இல்லைங்களா. சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் நமக்கு உபதேசம் பண்றாங்க, நமக்கு எல்லாருக்கும் அப்படின்றது. Thus Krishna gives his personal instructions just as Kapiladeva gave his personal instructions அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இப்ப கபிலர் யாரு அப்படின்னா பகவானோட இன்கார்னேஷன் தான் இல்லைங்களா. அதையும் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். There is no contradiction between Krishna's philosophy in Bhagavad Gita and Kapila Deva's philosophy. பகவான் கிருஷ்ணர் ஸ்வயம் பகவான், கபிலர் யாரு பகவானோட இன்கார்னேஷன். அப்ப அவங்க பிலாசபில எந்த ஒரு டிஃபரன்ஸும் இருக்காது. We need only receive the transcendental knowledge through the Mahajans. கபிலரும் இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்ப பகவான் கிருஷ்ணர் வந்து ஒரிஜினல் மகாஜன் பார்த்தோம், கபிலரும் மகாஜன்ல ஒருத்தவங்களா இருக்காங்கன்றதை நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அப்போ நம்ம மகாஜன் கிட்ட நம்ம நாலேஜை ரிசீவ் பண்ணணும். அப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், கபிலர் கிட்ட நம்ம நாலேஜை ரிசீவ் பண்ணிக்கணும், பகவான்கிட்ட இருந்து பகவத்கீதை நம்ம நாலேஜை ரிசீவ் பண்ணிக்கணும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அது வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளால கன்க்ளூஷனுக்கு வர முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், டிசிப்ளின் சக்சஷன்ல ஃபாலோ பண்ணும், மகாஜனை ஃபாலோ பண்ணும். அந்த வகையில கிருஷ்ணர், பிரம்மா, கபிலர் எல்லாருமே மகாஜன்.
அண்ட் ரிசல்ட் வில் பி பெனிஃபிஷியல். இவங்களை ஃபாலோ பண்ணும்போது நம்மளுக்கு ரிசல்ட் வந்து அன்சக்சஸ்ஃபுல் ஆகாது, சக்சஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால இப்போ என்ன பண்றாங்க, கபிலர் இருந்து அவங்க அம்மாவுக்கு சாங்கிய பிலாசபி கொடுக்குறாங்கன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹி ஹேட் எ நேச்சுரல் அஃபெக்ஷன் ஃபார் ஹிஸ் மதர். வெறுமனே அவங்க வந்து தன்னோட அம்மா அப்படின்றது அந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம இதுல வந்து ஒரு ஆர்டினரி உமனாவும் நம்ம வந்து தேவகத்தி அம்மா நம்ம பார்க்க முடியாது இல்லைங்களா. அவங்களோட அந்த உயர்ந்த விஷயம் என்ன, டிரான்செண்டல் நாலேஜை ரிசீவ் பண்ணிக்கணும்னு அந்த டிசைர் அவங்க கிட்ட இருக்கு இல்லைங்களா. ரொம்ப சப்மிசிவா இருக்காங்க, தன்னோட பிள்ளைகிட்ட இருந்தே அவங்க உபதேசம் கேட்கறாங்க இல்லைங்களா. அப்ப ஷி வாஸ் வெரி சப்மிசிவ் அண்ட் வென் கபிலா saw this he became very compassionate. ஒரு டிவோட்டி கிட்ட இருக்க வேண்டியது சப்மிசிவ்னஸ், ஒரு சேஜ் கிட்ட இருக்க வேண்டியது, ஆச்சாரியர்கள் கிட்ட இருக்க வேண்டியது கம்பேஷன். அந்த ஃபாலன் சோலை வெளியில கொண்டு வரணும், முக்தி அடைய வைக்கணும், லிபரேட்டட் சோல் ஆக்கணும் அப்படின்னு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த கம்பேஷன். இப்போ இது ரெண்டுமே இங்க இருக்கு. தேவகத்தி அம்மா ரொம்ப சப்மிசிவா இருக்காங்க, கபிலர் வந்து பிகம் வெரி கம்பேஷனேட் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஏன்னா தேவகத்தி அம்மா எப்படி இருக்காங்க, ஈகர் டு நோ அபவுட் அப்சல்யூட் ட்ரூத், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும். அந்த மாதாஜி கம்பேஷனேட்னா டைரக்ட் மீனிங் என்ன மாதாஜி? கருணையோட இருக்கிறது மாதாஜி. கருணை, கம்பேஷன், கம்பேஷன் கருணையோட இருக்கிறது. ஹரே ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இங்க saw that she was eager. இதுல என்னன்னா அவங்களோட டிசைர் டிரான்செண்டன்ட், அவங்க வந்து வேற ஏதோ டிசைர் கேட்கறாங்களா. அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு சன்னியாசம் எடுத்துட்டு போயிட்டாங்க, இப்ப துறவரம் எடுத்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு புலம்பலோட இனிமே எனக்கு வாழ்க்கையில என்ன ஏற்படும் அப்படின்னு அந்த ஒரு நிலை அவங்களுக்கு இருந்தா இல்ல. அவங்க அடுத்த டிசைர் என்னன்னா, கற்பமுனி கிட்ட இருந்தே நம்ம நல்லபடியா வந்துட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவங்களும் ரொம்ப பெரிய சேஜ் இல்லைங்களா. ஆனா அப்போ வந்துட்டு அதை அவங்க உயர்ந்ததா எடுக்காம இந்த ஃபேமிலி லைஃப்ல ரொம்ப ஈடுபட்டாங்க. இப்போ அவங்க என்ன அவங்களோட விருப்பம் என்னவா இருக்கு, அவங்க வந்து பகவான்கிட்ட இருந்து, அதாவது கபிலர்கிட்ட இருந்து உபதேசம் அப்சல்யூட் ட்ரூத் பத்தி டிரான்ஸ்ஜெண்டர் நாலேஜ் ரிசீவ் பண்ணிக்கணும்ன்ற அந்த டிசைர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கபிலர் பாக்குறாங்க. ஏன்னா நம்ம இதுதான் பாகவதத்துல நிறைய இடத்துல பார்த்துட்டே இருக்கோம். சேஜஸ், நைமிஷாரண்யர் சேஜஸ் கிட்டையும் அந்த விஷயம் இருந்தது, அப்சல்யூட் ட்ரூத் பத்தி தெரிஞ்சுக்கணும். பரிஷித் மகாராஜர்கிட்டயும் இருக்கு. இப்படி எல்லாருக்கிட்டையும் என்ன இருக்கு அப்படின்னா, வந்து டிவோட்டிஸ்க்குலாம் அப்சல்யூட் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஈகர்னஸ் நம்ம பார்க்க முடியும். இவங்களும் இல்லைங்களா, வியாசரும் நாரதர்கிட்ட இருந்து உபதேசம் எடுத்துக்கிறாங்கன்றதால நம்ம பார்க்குறோம். அப்ப அந்த ஈகர்னஸ் அதெல்லாம் பார்க்கும்போது சேஜஸ்க்கு, அதாவது ஆச்சாரியர்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஏற்படும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. ஆனால் இங்க வந்து ரொம்ப அந்த ஈகர்னஸ்ல இருக்காங்க, அப்சல்யூட் ட்ரூத் தெரிஞ்சுக்கணுன்றது. he considered that after all he had received his body from her. அவங்களுக்கு அந்த இப்ப சாங்கிய பிலாசபி உடல் எல்லாம் ஆத்மான்றதுதான். அப்ப இங்க இவங்க அம்மா இவங்க கிட்ட இருந்து இவங்க இந்த பாடி அவங்க கிடைச்சிருக்கு. therefore he concluded that he should try to give her the ultimate conclusion of philosophical knowledge, which is this சாங்கிய பிலாசபி. அப்ப இப்ப அவங்களோட டிசைர் பார்த்துட்டாங்க, அவங்களோட சப்மிஷனஸ் பார்த்துட்டாங்க, இவங்க ரொம்ப கம்பேஷனா இருக்காங்க. அப்ப இப்ப அவங்க என்ன பண்றாங்க, தன்னோட அன்னைக்கு சாங்கிய பிலாசபி உபதேசம் பண்றதுக்கு அவங்க விருப்பப்படுறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நம்ம நெக்ஸ்ட் வீக் நம்ம பகவானோட அனுகிரகத்துல டெக்ஸ்ட் 32 நம்ம பார்க்கலாம். வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப விஷ்ணுப நம நம அனந்த கோடி வஷ்வந்திருச்சு. ஸ்ரீல பிரபாத் கே ஜெய். ஹரே கிருஷ்ணா.